உபதேசாமிருதம். எலி ನೆಕ್ಸ್ಟ್ ಮಂತ್ ಮೈನಸ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಣ. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा. जय प्रिया माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. ஓகே, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदमाह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूप्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். வணக்கம் மாதாஜி. வணக்கம், எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம் இன்னைக்கு 8வது ஸோ யாருக்கு ஐ திங்க் மாதாஜி உங்ககிட்ட தமிழ் புக் இருக்கு இல்லைங்களா? ஐ திங்க் அருஷலன் பிரபு கிட்ட இருக்கும், சேதுலட்சுமி மாதாஜி கிட்ட இருக்குங்களா? இருக்கு மாதாஜி. ஓகே மாதாஜி உங்ககிட்ட இருக்குங்களா? சரி. ஜெயப்பிரியா மாதாஜி உங்ககிட்ட இருக்குங்களா? இருக்கு மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். கூல். சரி, நான் ஸ்லோகம் வாசிக்கிறேன், நீங்க எல்லாரும் கூட ஒரு முறை வந்து திரும்பி சொன்னா ரொம்ப நல்லது ஆக்சுவலி. ஓகே. தன் நாம ரூப சரிதாதி சுக்ரிதி நானு ஸ்ருதயோக கிரமேண ரசானன மனசி நியோஜயः திஸ்தான் விரஜேதத் அனுராகி ஜனனூகாமிஹி காலாம் நயேத் அகிலம் இதி உபதேசாரம். உபதேசசாரம், உபதேசம் இல்லையா? சோ சாரம், சாரம் என்றால் அதாவது எசன்ஸ் இல்லையா? ஸோ சாரம், அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன சாரம் இருக்கு அப்படின்வாங்க இல்லையா? அதாவது வாட் இஸ் த வேல்யூ. சாரம் என்றாலே நம்ம வந்து இப்போ கரும்புல வந்து இருக்கக்கூடிய ஜூஸ் எப்படி அதனுடைய சாரம் என்று நம்ம சொல்கின்றோமோ அது மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய அதாவது உண்மையான அந்த அர்த்தங்கள் என்ன, நோக்கம் என்ன, அதனால வரக்கூடிய என்ன வேல்யூ நமக்கு கொடுக்குது இல்லையா, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதுதான் சாரம் ஆக்சுவலி. ஸோ உபதேசா சாரம். எஸ், வாசிங்க அருட்செல்வன் பிரபு ஸ்லோகத்திலிருந்து நீங்க வந்து ஒரு இந்த காட்ஹெட் வரைக்கும் பண்ணுங்க, அதாவது பக்திர சாமிரத சிந்துக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணுங்க. ஓகே ஓகே. தன்னாம ரூப சரிதாதி சுகிர்தானு சுகிர்த நானு சுமிருதேயோ கிரமண ரசனா மனேச நியோஜய திஷ்டன் வர்ஜே தத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் இத்யோபதேசாரம். அனைத்து உபதேசங்களின் சாரம் யாதெனில், ஒருவன் தனது முழு நேரத்தையும், அதாவது நாளின் 24 மணி நேரமும் பகவானின் திருநாமங்களை கீர்த்தனம் செய்வதிலும், பகவானது நாமம், ரூபம்,
குணங்கள் மற்றும் நித்திய லீலைகள் ஆகியவற்றை நினைப்பதிலும் ஈடுபட வேண்டும். இவ்வாறு செய்வதனால் படிப்படியாக நாவையும் மனதையும் கட்டுப்படுத்தலாம். இவ்வழியில் ஒருவன் விரஜத்தில் கோலோக விருந்தாவன தாமத்தில் வசித்த பக்தர்களின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணரது சேவையில் ஈடுபட வேண்டும். பக்தி தொண்டில் பற்றுதல் கொண்ட பகவானின் பிரியமான பக்தர்களின் அடிச்சுவடுகளை ஒருவன் பின்பற்ற வேண்டும். மனமே ஒருவனின் நண்பனாகவும் பகைவனாகவும் இருக்கக்கூடுமாதலால் ஒருவனது தனது மனதை நண்பனாக்குவதற்கு பழக்கப்படுத்த வேண்டும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கமானது மனதை எப்பொழுதும் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டிருப்பதற்கு பயிற்சி அளிக்கிறது. மனமானது இந்த பிறவி மட்டுமின்றி கடந்த பல பிறவிகளின் எண்ணற்ற எண்ணங்களையும் கொண்டுள்ளது. இந்த எண்ணங்கள் சில சமயங்களில் ஒன்றோடு ஒன்று இணைந்து முரண்பாடான காட்சிகளை உருவாக்குகின்றன. இவ்விதமாக பந்தப்பட்ட கட்டுண்ட மனிதன் செயலானது அபாயகரமானதாகலாம். மனோதத்துவ மாணவர்கள் மனதின் பலவகை மாற்றங்களை அறிவர். எம் எம் வாபி சுமரன் பாவம் தேஜ்யந்தே கலேவரம் தம் தம் ஏவதி கௌதேய சதா தத் பாவ பாவிதே. ஒருவன் உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். பகவத்கீதை 8.6. மரண தருவாயில் ஓர் உயிர்வாழியின் மனமும் புத்தியும் அடுத்த பிறவிக்கான உடலை சூட்சும நிலையில் உருவாக்குகிறது. மனம் மரண நேரத்தில் ஏதேனும் சாதகமற்ற விஷயத்தை நினைத்தால் ஒருவன் அடுத்த பிறவியை அதற்கேற்ப எடுக்க வேண்டி இருக்கும். அதே சமயம் இறக்கும் தருவாயில் ஒருவன் கிருஷ்ணரை நினைத்தால் ஆன்மீக உலகமான கோலோக விருந்தாவனத்திற்கு மாற்றப்படுகிறான். இந்த உடல் மாற்றம் மிகவும் சூட்சமமானது. எனவே மனதை கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் நினைவில் கொள்ளாமல் இருக்குமாறு பழக்கப்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோசாமி அறிவுறுத்துகிறார். அதே போல நாவை கிருஷ்ணரை பற்றி பேசுவதற்கும் கிருஷ்ண பிரசாதத்தை உண்பதற்கும் பழக்கப்படுத்த வேண்டும். மேலும் திஷ்டன் விரஜக விருந்தாவனத்திலோ விரஜ பூமியின் ஏதாவது ஒரு பகுதியிலோ ஒருவன் வசிக்க வேண்டும் என்று அவர் உபதேசிக்கிறார். விரஜ பூமி அல்லது விருந்தாவனமானது 84 குரோஷங்கள் அளவினை கொண்டது. ஒரு குரோஷம் என்பது 2 சதுர மைல்களுக்கு சமமாகும். ஒருவன் விருந்தாவனத்தை தனது இருப்பிடமாக கொள்ளும் போது உயர்ந்த பக்தரின் அடைக்கலத்தின் கீழ் இருக்க வேண்டும். இவ்விதமாக ஒருவன் கிருஷ்ணரையும் அவரது திவ்ய லீலைகளையும் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஸ்ரீல ரூப கோசாமி தமது பக்தி ரசம் மிருத சிந்துவில் 1.2.294 இதை விளக்குகிறார். கிருஷ்ணாம் சமரன் ஜனம் சாய பிருஷ்டம் நிஜ சமீஹிதம் தத் தத் கதா ரதஷ் சௌல குறியாத் வாசம் விரேஜே சதா. பக்தனானவன் எப்பொழுதும் தெய்வீக பூமியாகிய விருந்தாவனத்தில் வசித்த கிருஷ்ணம் சமரன் ஜனம் சாய பிரேஷ்டம் ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவரது அன்பான சகாக்களையும் இடையறாது சிந்திப்பதில் ஈடுபட வேண்டும். அத்தகைய சகாக்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி அவர்களது நித்திய வழிகாட்டுதலின் கீழ் இருக்கும் பொழுது முழுமுதற் கடவுளுக்கு சேவை புரிவதற்கான தீவிர ஆசையை பெறலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. நிறைய இடம் வருமா, அதனால. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன எடுத்துரைக்கின்றது அப்படின்னா,
இந்த ஸ்லோகம் நமக்கு அறிவுரை வழங்குகின்றது. சோ உபதேசத்தினுடைய சாராம்சத்தை பற்றி இல்லையா, நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடியது எது? உபதேசம்தான் இல்லையா. சோ நம்ம வீட்டுல கூட பெரியவங்க சொன்னா நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. அந்த சமயத்துல என்னவோ இவங்க அப்படி செய்தாங்களோ இல்லையோ நமக்கு ஈஸியா உபதேசம் பண்ணிடுறாங்கப்பா, இப்படி இருக்காங்க, இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்ன்றது எல்லாமே நம்ம இந்த காலகட்டத்துல நாம கேட்டுட்டுதான் வரோம் இல்லையா. சோ இந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதாவது உபதேசாமிரதத்துல உபதேசங்களுடைய சாராம்சம் என்ன என்பதை எடுத்து கூறக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம் இல்லையா. சோ பகவானுடைய நாமங்கள், ரூபங்கள், அவருடைய நித்தியமான லீலைகள் இல்லையா. சோ அவருடைய நாமங்களை நாம எப்பொழுதுமே மனதில் நாம நினைத்தல், சொல்லுதல் இல்லையா. சோ அதை எப்பொழுதுமே மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். ஸோ எஸ், வெளிப்புறமா நம்ம எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள்ள என்னைக்குமே அசை போட்டு ஏதோ ஒண்ணு அசை போட்டுன்னு தான் இருப்போம் நம்ம இல்லையா. சைலண்டா எப்பவுமே இருந்தது கிடையாது. மனம் என்பது அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு எந்திரம் தான். ஸோ எப்படி வேணாலும் இப்ப இங்க இருக்கக்கூடிய பெங்களூர்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஜீவன் பெங்களூரை சுத்தி இருக்கிறது நினைக்குதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ யூகே ஏன் மேல வைகுண்ட வரைக்கும் கூட நம்ம மனசு போயிட்டு வந்துடும் இல்லையா. அங்க எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ அதுதான் மனதினுடைய வேகம் கூட இல்லையா. ஸோ அப்படி தன் நாம ரூப சரிதாதி சுக்ரித்தி நானும், சுக்ரிதம் என்றாலே நன்மையானது இல்லையா, நல் பலன்கள், நல்ல செயல்கள், அப்படி நல்லது என்று சொல்றதுக்கு தான் சுக்ரித்தினும். சோ நம்ம ஏதோ ஒரு புண்ணியங்கள் கூட சுக்ருதி அப்படின்னு சொல்லுவாங்க, அஜ்ஞான சுக்ருத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ எந்த பிறவியிலோ நாம செய்த ஒரு புண்ணியம் இந்த பிறவில நாம நன்மையை அனுபவித்திருக்கலாம். உண்மையிலே சில பேர் அதாவது கெட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லாவே இருக்காங்களே, நல்லவங்க எப்பவுமே கஷ்டப்படுறாங்களேன்னு நமக்கு ஒரு ஃபீலிங் எப்பவுமே உண்டு இல்லையா. சோ அந்த மாதிரி அஜ்ஞான சுக்ருத்தியால சில பேர் அதாவது தவறுகள் இழைத்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு எந்த ஜென்மத்திலோ அவர்கள் ஆற்றிய நற்காரியனுடைய பலன்கள் இந்த ஜென்மத்துல அவங்களுக்கு அதாவது அழித்து கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் இப்ப ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய பாவ செயல்களை பின்னாடி வரக்கூடிய பிறவிகள்ல அவங்க அனுபவிக்கத்தான் வேண்டும். அதனால திஸ் இஸ் லைஃப் இஸ் லைக் தி செயின் தான் இல்லையா. சுற்றி கொண்டு நாம் எதை விதைக்கின்றோமோ அதை தான் நாம் அறுவடை செய்வோம். ஆனால் காலத்திற்கேற்றவாறு அந்த செயல்கள் அனைத்துமே நடைபெறும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். தன் நாம, அதாவது பகவானுடைய நாமம், ரூபம் இல்லையா. சரித்தம் அப்படின்னா ஒருத்தருடைய ஹிஸ்டரி இல்லையா. அப்படின்னா இந்த இடத்துல சரிதாதி அப்படின்னு சொல்றது பகவானுடைய லீலைகளை பற்றி சொல்றது. சுக்ருதி நானும் இல்லையா. சோ அது ஸ்மிருதயோக கிரமேண ரசனா மனசி நியோஜய, அதாவது இன் டிஸ்கஸிங் சாண்டிங் அனுஸ்மிருதையோன, அத சுக்ருத்தினான்னு சொன்ன பிறகு இந்த இடத்துல அணு என்பது அனுஸ்மிருத்தைய அப்படின்னாக்க எப்பொழுதுமே அவருடைய நாமங்களை பற்றி சொல்லுவதும் பேசுவதும் இல்லையா. அதை பற்றி ஒருத்தருக்கு உபதேசிக்கிறது இல்லை, எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்கும். அனுஸ்மிருதையோ, அதான் ஸ்மிருதி அப்படின்னாலே நினைவு கொள்றதல் இல்லையா. கிரமேன, அதாவது படிப்படியாக, ராசன, அதாவது நம்ம அந்த டேஸ்ட் இல்லையா, நாவினில் நமக்கு அந்த ராசா அப்படின்னாலே அந்த உணர்வு இல்லையா, ஃபீலிங் இல்லையா. ஸோ தட் இஸ் த ரிலேஷன்ஷிப்பை பத்தி சொல்றது. ஸோ டங், மனசி அண்ட் ஒன்ஸ் மைண்ட், நியோஜக எங்கேஜிங், திஸ்தான் அதாவது ரிசைடிங், அதாவது இருக்கக்கூடிய ஸ்தலம். அதாவது எந்த ஸ்தலம்? விரஜபூமி, பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் விரஜபூமி. அனுராகி, அதாவது ராகா என்றாலே அட்டாச்மெண்ட். ஓகே, சோ அதாவது அதோட நம்ம ஒன்றி இருக்கிறதுன்னு அர்த்தம். சோ அனுராகி ஜனா, அதாவது ஜனங்கள் இல்லையா, அதாவது பர்சன்ஸ். அனுகாமிகி ஃபாலோயிங், காலம் என்பது டைம். So Nayet should utilize, Akilam full, Ubadesha advice or instruction. Sharam அப்படின்னா essence இல்லையா. So essence of all advice is that one should utilize one's full time, அதாவது முழுமையான நேரத்தை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் கடமையில் இருப்பவர்களுக்கு இது அவ்வளவு முடியாத காரியம்தான். ஆனால் அந்த கடமையையே நாம பக்தி தொண்டாக மாற்றிக்கொள்ளலாம். சோ சதா சர்வ காலமும் பகவானே, இதை நீ எனக்கு கொடுத்திருக்க, இந்த செயலை நான் உன்னுடைய கருணையால்
செய்ய போகின்றேன், இதற்கு வழிகாட்டுதல் நீதான் அப்படின்னு நினைச்சுண்டு அவரை நினைச்சுண்டு நாம் மாற்றும் பொழுது அந்த சமயத்திலையும் நாம வந்து பகவானை இடைவிடாமல் நினைக்கக்கூடிய ஒரு தருணங்கள் என்பது நமக்கு ஏற்படுகின்றது இல்லையா? ஸோ 24/7 வந்து இப்ப கோயில்ல இருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாமே வந்து கண்டிப்பா பகவானுடைய கைங்கரியத்துல 24 மணி நேரம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. நம்மள மாதிரி கிரகஸ்தர்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. ஆனால் நாம ஆற்றக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அதை வந்து நாம பக்தி கொண்டு ஆற்றும் பொழுது பகவான் அதில் நிலைக்கின்றார் என்பதை நாம அந்த விதத்தில் நாம 24 மணி நேரத்தை நாம கண்டிப்பாக பண்ணலாம். சுஷ்மா 1 செகண்ட். ಆಫೀಸ್ ಲಕ್ಷ್ಮಿ ಹೇಳಿ ಅವ್ರು ಏನ್ ಬರ್ತಾರೆ ಏನಂತ. ಸೊ ಇಸ್ ನೈಸ್ಲಿ ಚಾಂಟಿಂಗ್ ಅಂಡ್ ರಿಮೆಂಬರಿಂಗ್ த லார்ட்ஸ் டிவைன் நேம் இல்லையா? ஸோ எந்தெந்த விதத்துல எல்லாம் நம்ம வந்து பகவானை வந்து நினைவில் கொள்ள முடியும், அவருடைய நாமத்தை சொல்ல முடியும் என்பதையெல்லாம் தெய்வீகமான நாமம் இல்லையா? பகவானது தெய்வீகமான ரூபம், தெய்வீகமான இயல்புகள், அதே மாதிரி ஒரு நித்தியமான லீலைகள், இதையெல்லாம் நம்ம வந்து இந்த மனதையும் இந்த நாவையும் வந்து நாம் அதில் அதை பற்றி வாசிக்கிறதோ சொல்றதையோ இந்த நாவை நாம் உபயோகப்படுத்துறது, மனதில் அவருடைய நினைவுகளை எப்பொழுதுமே சிந்தனையில் வைப்பது. ஸோ இது ஒருவருக்கு வந்து அதாவது உபதேசங்களுடைய சாராம்சமாக இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன் திஸ் வே ஒன் ஷுட் ரிசைட். அடுத்த கட்டம் என்னன்னாக்கா பிரஜபூமியில் வந்து வசித்தல் பிரஜதாமம் இல்லையா? ஸோ நாம இந்த பூவுலகத்திலேயே அதாவது விருந்தாவனத்தில் வசித்தாலே அது கோலோக விருந்தாவனத்திற்கு சமமாகின்றது. ஆக்சுவலி ஒருவர் வந்து விருந்தாவனத்துல வந்து பிறவி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதாவது நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல படிப்போம் ஃபியூச்சர்ல. அதுல சொல்லுவாங்க லாஸ்ட் ஸ்லோகம் வந்து அதாவது எதெல்லாம் ஹையஸ்ட் ஃபர்ஸ்ட் லெவல் வந்து வைகுண்டம் கோலோகம் என்று சொன்னாலும் அதுக்கப்புறம் வந்து ஃபைனலா வந்து ராதா குண்டு வரைக்கும் வரும். ஸோ ஒன்னொன்னு இதை விட இது மேன்மையானது, இதை விட இது மேன்மையானது அப்படிங்கிற அந்த லாஸ்ட் ஸ்லோகம் ஐ திங்க் நெக்ட் ஆஃப் டிவோஷன்ல தான் வருதா இல்ல ஈஷோபரிஷத்துல வரதான்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்ல. மேலும் பிரஜபூமியில் வசித்தல் என்பது மிக மிக முக்கியமானது என்று சொல்வார்கள். அட்லீஸ்ட் அந்த விரஜ பூமியை ஒரு முறையாவது நம்ம மிதிக்கணும். ஸோ அதுவும் சொல்லுவாங்க. இன்னும் நமக்கெல்லாம் அந்த பிராப்தம் கிடைச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு இன்னும் கிடைக்கல. பகவான் எப்ப அழைப்பாரோ அப்ப கண்டிப்பா போகணும்ன்ற மனசு மட்டும் இருக்கு. ஸோ கிருஷ்ணா அண்டர் கைடன்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ் இல்லையா? பகவானுக்கு திருத்தொண்டி புரிய வேண்டும். ஸோ யாருடைய வழி நடத்துதல்ல, ஒரு குரு ஆச்சாரியாவுடைய வழி நடத்துதல்ல, தூய பக்தருடைய வழி நடத்துதல்ல. ஒன் ஷுட் ஃபாலோ த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் லார்ட்ஸ் பிலோவ்ட் டிவோட்டிஸ் இல்லையா? தூய பக்தர்கள், அன்பினால் ஆன பக்தர்கள், அவருடைய அடிச்சுவடிகளை நாம் பின்பற்றி செல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வந்து who are attached deeply to the devotional service, பகவானுடைய பக்தி தொண்டில் அவர்கள் வந்து எப்பொழுதும் அதாவது ஆழ்ந்து வந்து இணைந்திருக்கிறார்கள் என்று பொருள். ஸோ சின்ஸ் மைண்ட் மே பி த ஒன்ஸ் எனிமி, இதை நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? மனமே சிறந்த நண்பனும் கூட அவனே மிகப்பெரிய எதிரியும் ஆவான். ஸோ நமக்கு எதிரி வெளியில கிடையாது, நமக்குள்ளேயேதான் இருக்காங்க. ஸோ அதனால் நாம எவ்வாறு நினைக்கிறோமோ அதுக்கேற்றவாறு அவனை நாம சிறந்த நண்பனாக ஆக்கிவிட வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிருஷ்ணா கான்சியஸ் மூவ்மெண்ட் இஸ் எஸ்பெஷலி மென்ட் ஃபார் ட்ரைனிங் த மைண்ட் டு பி ஆல்வேஸ் என்கேஜ் இன் த கிருஷ்ணா பிசினஸ் இல்லையா? ஸோ கிருஷ்ண இயக்கம் என்பது நாம் எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் பகவானுடைய தூய பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்காக நம்முடைய மனதை வந்து பக்குவப்படுத்துறதுக்கான பாதையை வந்து நமக்கு வந்து எடுத்துரைக்கக்கூடிய ஒரு இயக்கம். The mind contains hundreds and thousands of impressions இல்லையா? எத்தனையோ hundreds thousands கிடையாது, கோடி கணக்குல இருக்கும். நமக்கு ஒரு நாளைக்கு நாம எண்ணக்கூடிய சிந்தனை நாளைக்கு அதே சிந்தனை எண்ணுவோமா என்பது கேரண்டி கிடையாது. ஒவ்வொரு நொடியும் நம்முடைய சிந்தனை என்பது வேறுபட்ட நிலையில் சென்று கொண்டே இருக்கும் இல்லையா? இந்த உயிர் நாட் ஒன்லி திஸ் லைஃப் பட் ஆல்சோ மெனி லைஃப்ஸ் ஆஃப் த பாஸ்ட் இல்லையா? இந்த ஜென்மம் மாத்திரம் கிடையாது, முந்தைய ஜென்மங்கள் கூட சரி. These impressions sometimes come in contact with one another and produce contradictory pictures இல்லையா? அதாவது இது எப்பவுமே நமக்கு சில சமயங்கள்ல வந்து நமக்கு அது என்னோ அந்த இடத்துக்கு போன மாதிரியே ஒரு ஃபீலிங் கூட இருக்கலாம் இல்லையா? அது முந்தைய ஜென்மத்தினுடைய ஏதாவது தொடர்பு கூட நமக்கு எப்பயாவது ஏற்படுறது உண்டுன்னு கூட சில இடங்கள்ல நமக்கு வந்து இந்த ரெஃபரன்ஸ் வர்றது. ஆனா 99% நமக்கு வந்து அந்த ஞாபக சக்தி மிக மிக குறைவு. ஆனால் ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து அதை விளங்கக்கூடும். முந்தைய ஜென்மம்
அதாவது சமாதி நிலையில் இருந்தவர்களுக்கு இதையெல்லாம் உணரத்துக்கு வந்து கண்டிப்பாக வழி கிடைக்கும். ஸோ அதெல்லாம் அதனால என்ன ஆகுனாக்கா கான்ட்ரடிக்டரி பிக்சர்ஸ், அதாவது நம்மவே வந்து குழப்பம் இதுக்கெல்லாம் வரும் இல்லையா. ஸோ இது எப்பயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒரு அந்த பக்கம் போன மாதிரி கூட இருந்திருக்க மாட்டோம், ஆனால் இதை பார்த்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் வரும். இது வந்து முந்தைய ஜென்மத்துல எப்பயோ ஒரு இம்பாக்ட் நமக்கு வர்றதுதான் இன் திஸ் வே. ஆனால் சமாதி நிலையில் நின்றவங்களுக்கு கன்ஃபியூஷன் கண்டிப்பா இருக்காது. அவங்களால எந்த ஜென்மத்துல எது செய்தாங்கன்றத வந்து ஓரளவுக்கு நல்லாவே தெரிந்து கொள்ள முடியும். In this way, the mind's function can become dangerous இல்லையா. ஆனால் கற்றுண்ட ஆத்மாவுக்கு இந்த மாதிரியான குழப்பம் வந்தா ரொம்ப டேஞ்சர் தான் இல்லையா. அது ஒரு சைக்கலாஜிக்கல், அதாவது டிஃபிஷியன்சின்னு சொல்லிடுவோம் நம்ம. அவங்களுக்கு ஏதோ மென்டலி ரிட்டார்டட் ஆயிட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா. ஸோ பகவத்கீதை 8.6 என்ன எடுத்துரைக்கின்றது அப்படின்னாக்கா, எம் எம் வாபி ஸ்மரணன் சாஸ்திரி எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தியாஜயேத் அந்தே கலேவரம் தம் தம் ஏவயைதி கௌந்தேய சதா தத் பாவ பவிதாக. அதாவது எம் எம் வாபி, அதாவது வாப்பு அண்ட் வாணி, இது ரெண்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவன் கால் மாட்படிப்பா தியாகராஜ். எம் எம் வாபி ஸ்மரன், ஓகே, வாபி ஸ்மரன் பாவம் இல்லையா. அதாவது நாம் எந்த அளவுக்கு பகவானை வந்து நாம் வந்து நினைவில் கொள்கின்றோமோ, எந்த பக்குவத்தோட நாம் அவரை நினைவில் கொள்கின்றோமோ அதே மனநிலை. சோ அதாவது நம்ம வந்து நினைவு கொள்வது, எதையெல்லாம் நம்ம வந்து மனசுல நினைக்கிறோம், அதாவது எல்லாமே நமக்கு இந்த பிரபஞ்சத்துல நடைபெறுவது கிடையாது இல்லையா. சோ பகவானை நினைக்கிறோம், மற்றும் நமக்கு பௌதிகத்திலும் ஈடுபாடு வருது. ஸோ எது மேன்மையான குணத்துல அடிக்கடி நமக்கு வந்து ஆழ் மனசுல பதிந்திருக்கோ அது கண்டிப்பாக இந்த உடலை விட்டு போகும் பொழுது அது நிறைவேறாமல் இருந்தால் அதே நிலையை தான் நாம அடுத்த பிறவி என்று நாம அடைவோம் என்பது நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். தம் தம் ஏவயத்தி கௌந்தைய சதா தத் பாவ, அந்த பாவத்திலேதான், அந்த குணாதிசயத்திலேதான், அதாவது அந்த வெளிப்பாடு இல்லையா. நாம் என்ன சுபாவத்தை நாம கொண்டிருந்தோமோ, எந்த நினைவுகளை நாம வந்து மேன்மையாக இட்டிருந்தோமோ அதே பாவத்தில் வந்து நாம அடுத்த பிறவி என்பது நமக்கு கிடைக்கும். இவ்வில்லட்டைன் இதை வந்து பகவான் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. அதனால நாம நினைக்கிறது எல்லாமே பக்தி கொண்டு நினைக்கக்கூடிய தன்மையை நாம கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ளணும். மரணிக்கும் தருவாயில் மனதும் புத்தியும் வந்து, அதாவது கிரியேட் த ஷட்டில் ஃபார்ம் ஆஃப் த செட்டன். ஆல்ரெடி இது ரெண்டு ஷட்டில் ஃபார்ம் தான் இல்லையா. புத்தி, மனசு, அகங்காரம், இந்த மூன்றுமே வந்து சூக்ஷ்ம உடல் தான் இல்லையா. ஸோ அந்த ஃபார்ம் வந்து என்டர் எ சர்டன் டைப் ஆஃப் பாடி ஃபார் த நெக்ஸ்ட் லைஃப். ஸோ அது வந்து அந்த ஆத்மாவோட அட்டாச் ஆகி தான் இருக்கும். எது வரைக்கும் நாம விடுதலை பெறவில்லையோ அந்த சூக்ஷ்ம உடல் அந்த ஆத்மாவோட ஒட்டிண்டு தான் இருக்கும். எப்ப நமக்கு வந்து விடுதலை என்று கிடைக்கின்றதோ அப்ப அந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஆன்மாவிலிருந்து பிரிந்து விடும். சோ அப்ப அந்த இடத்துல அகங்காரம் இருக்காது, மனதும் புத்தியும் வந்து விடுதலை வந்து அடையும். சோ மனதும் புத்தியும், புத்தி வந்து நன்னிலை பெறும் பொழுது மனதும் வந்து இருமைகளில் இருந்து விலகி இருக்கும் இல்லையா. இந்த பாவ புண்ணியங்கள் அற்ற நிலையை நாம அடையும் பொழுது அப்ப அந்த சூக்ஷ்ம உடலுக்கு எந்த வேலையுமே இருக்காது ஒட்டிண்டு இருக்கிறதுக்கு. அப்ப அது கண்டிப்பா பிரிஞ்சிடும். நம்ம செகண்ட் கேண்டோலயோ ஃபர்ஸ்ட் கேண்டோலயோ வந்து ஒரு யோகி எந்தெந்த நிலைகளை கடந்து செல்கின்றான் என்பதை வந்து பாகவதத்துல ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு. பக்தனுக்கு தான் டைரக்ட் வைகுண்டம். சோ நாராயண தூதர்கள் வந்து அழைச்சிட்டு போவாங்க. ஆனா ஒரு யோகி, ஞானி, இவங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம மேல் உலகங்கள்ல ஒரு உலகமாக சென்று அப்ப அந்த ஸ்தூல உடல் மட்டும்தான் இங்க நின்று போயிடும். சூக்ஷ்ம உடல்ல வந்து ஆத்மா மேல வந்து கவர் ஆயிருக்கும். அந்த உடல் வந்து ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் அக்னி தேவன் இருக்கக்கூடிய உலகம், அங்கே வந்து பியூரிஃபிகேஷன், இப்படி ஒவ்வொன்னா பார்த்து மகத்தத்துவத்தினுடைய கடைசி லேயர் வரைக்குமே கடந்து அதுக்கப்புறம் விசாரி வரை கடந்து எந்த நிலைக்கு போனாலும் there is a chance that we may fall down. அங்கெல்லாம் இருக்கக்கூடிய வைபவங்களை பார்த்து நாம் ஈர்க்கப்பட்டு விட்டோம் என்றால் மீண்டும் வந்து நாம பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். அப்படின்னா அந்த ஆத்மா எந்த அளவுக்கு பக்குவம் அடையணும்ன்றத வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ இது ஞானி யோகிகளுக்கு இருக்கக்கூடிய ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். ஸோ அதனால நம்ம one has to take a corresponding birth in the next life. On the other hand, if one thinks of Krishna at the time of death, இல்லையா, மரணிக்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய திருநாட்டை போய் சேருகின்றோம். ஸோ திஸ் ப்ராசஸ் ஆஃப் டிரான்ஸ்மைக்ரேஷன் இஸ் வெரி ஷட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பரிமாற்றம் என்பது இல்லையா,
இது நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறக்கூடியது என்பது சூக்ஷ்மமானது. சில ரூப கோஸ்வாமி அவர்கள் அட்வைசஸ் டு ட்ரெயின் தேர் மைண்ட்ஸ் இன் ஆர்டர் டு தே வில் unable to remember anything other than கிருஷ்ணா. அதனால்தான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் என்ன எடுத்துரைக்கின்றார் என்றால், நம்முடைய மனதை நாம பழக்க வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும். பகவானை தவிர வேறு எதையுமே மனதில் நினைக்காத வண்ணம் நாம பக்குவத்தை பெற வேண்டும். Similarly, the tongue should be trained to speak only about Krishna and to taste only Krishna Prasad. அதாவது பகவானை பற்றி சொல்லுவதோ, பகவானுடைய பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறதுக்கே இந்த நாவை நாம உபயோகிக்க வேண்டும். அப்படின்னா பிரஜல்பா அன்னெசரியான காசிப்ஸ்ல இந்த நாவை நாம கண்டிப்பாக உபயோகப்படுத்தக்கூடாது. கடமையை செய்வதற்கு நாம இந்த நாவை உபயோகப்படுத்தணும். அதையும் நாம் பகவானுக்காக செய்யறோம் பட்சத்துல அது எந்த ப்ராப்ளமே வராது. ஆனா கடமையற்ற செயல்கள் நம்ம கண்டிப்பா செய்யறோம் இல்லையா? நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ்ல, அதாவது கசின் பிரதர், கசின் சிஸ்டர்ஸ், இதெல்லாம் நம்ம ஃபோன் பண்ணி பேசிப்போம். ஒருத்தர் இப்படி பண்ணார், அப்படி பண்ணார் இல்லையா? இந்த காசிப்பிங் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ல இதெல்லாமே நம்ம செய்யற செயல் தான். அந்த பிரஜல்பாவை நாம கண்டிப்பா தவிர்க்கணும். அதனால பாவங்கள் தான் நமக்கு சேரும். அந்த நாவை அத்தகைய காரியங்களுக்கு நாம உபயோகப்படுத்தக்கூடாது. சோ திஸ்தான் விரஜே, அதாவது one should live in Vrindavana or any part of Vrajabhumi இல்லையா? Vrajabhumi, Vrindavana, Gokula இதெல்லாமே ஒன்றுதான். Supposed to be 8-4 கோர்சாஸ் ஆஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கோர்சா அப்படின்னாக்கா 2 சதுர மைல்கள், அது மாதிரி 8 சதுர மைல்கள் கொண்டதாம் அந்த பிருந்தாவனம் இருக்கக்கூடிய ஸ்தலம். So when one makes Vrindavanam his resident, he should take shelter of an advanced devotee there. சோ விருந்தாவனத்தை தன்னுடைய வாழும் ஸ்தலமாக ஒருவர் ஆக்கி கொண்டால் அங்கிருக்கக்கூடிய, அதாவது ஒரு தூய பக்தரிடத்தில் தன்னை சமர்ப்பித்து அவருடைய வழி நடத்துதல்ல தன்னை முன்னேற்ற பாதையில் இட்டு செல்ல வேண்டும். So in this way one should always think of Krishna and his pastimes. This is further மேலும் எடுத்துரைக்கின்றார். இன்னும் டெப்தா பக்தி ரசாமிரத சிந்துல நீங்க படிக்கதான் போறீங்க. 1.2.94 கிருஷ்ணம் ஸ்மரணம் ஜென்ம சாஷ்ய, மரணம் நினைவில் கொள்ளுதல் இல்லையா? ஜனம், அதாவது நம்ம பிறக்கும் பொழுது இல்லையா? ஆல்வேஸ் கிருஷ்ணம். பிரேஸ்தான் நிஜ சம்ஹிதம் தத்தத் கதா ரதஸ்சாக்ஷௌ குரியாத் வாசம் பிரஜே சதா. A devotee should always reside in the transcendental இல்லையா தெய்வீகமான நிலையில் இருக்கக்கூடிய அத்தகைய ஸ்தலம் விரஜபூமியில் வாழணும்ன்ற அந்த இது இருக்கணும். ஆல்வேஸ் என்கேஜ் இன் கிருஷ்ணா ஸ்மரணம், நினைவு, ஜனம் இல்லையா? அத்தகைய ஜனங்கள், சாஷ்ய பிரேஸ்தம், ரிமெம்பரன்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, மேலும் அவருடைய சகாக்களை நாம் என்றைக்கும் நினைவில், அதாவது கோப கோபீஸ் இல்லையா, ராதா ராணி, சோ எல்லாருமே நாம நினைவில் கொள்ள வேண்டும். By following in the footsteps of such associate and by entering in under their eternal guidance, அப்படிப்பட்ட எண்ணங்கள் உடைய ஒருத்தரை நாம பின்பற்றி இல்லையா, மேலும் அவருடைய வழி நடத்துதலை நாம் ஏற்று நடக்கும் பொழுது one can acquire a intense desire to serve supreme personality. அப்போ அவனுக்கு என்ன தோன்றும்னாக்கா, இன்டென்ஸ் மீன்ஸ் அதாவது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான அர்த்தம். அதாவது இன்டென்ஸ் மீன்ஸ் அவனுக்கு அதை ஏற்றுக்கொள்ளணும், பகவானை உயர்ந்த ஆளுமையாக ஏற்றுக்கொள்ளணும், இந்த சேவையை நாம புரியணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் பிலீஃப் பிளஸ் செயல்படணும்ன்ற அந்த உறுதி அவனுக்கு ஏற்படும். மேலும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பக்தி ரசாமிரத சிந்துல என்ன சொல்றார்? சேவ சாதக ரூபேன சித்த ரூபேன சாரிதா சாத்ராஹை தத் பாவ லிப்சூன காரியா பிரஜலோகானுஷ்ரதாக. அதாவது இந்த சேவா அப்படின்னா சேவை இல்லையா, சாதகா அந்த செயலை புரிபவர், ரூபேன ரூபத்தை இல்லையா, சித்தா அப்படின்னா ஞானம் இல்லையா, ஞானத்தின் ரூபம், சாத்ரா ஹை, அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, இந்த டிரான்சிடென்டல் ரெலம் ஆஃப் ரஜபூமி, அதாவது தெய்வீகமான நிலையை கொண்டிருக்கக்கூடிய அந்த பிருந்தாவன பூமி ஒருவர் பகவானுக்கு திருத்தொண்டு புரிய வேண்டும் இல்லையா, வித் ஃபீலிங், எந்த ஒரு நிலையில் இருந்து கொண்டு, சிமிலர் டு தட் ஆஃப் ஹிஸ் அசோசியேட்ஸ் இல்லையா. இப்ப நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு எப்படி நாம அவங்கள பாதுகாக்கணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும், நம்ம விழுந்து விழுந்து செய்யறோம் இல்லையா. இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு செய்யறோம், நம்ம கணவனுக்கு, மனைவிக்கு கணவன் இல்லையா, தாய் தந்தைக்கு பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு தாய் தந்தை இல்லையா, இப்படி நம்ம சேவைகள், நண்பனுக்கு உதவுறது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யக்கூடிய செயல்கள் இதெல்லாமே இல்லையா. அதே போலதான் அதே உணர்வோட இருந்து கொண்டு
அது நம்ம வந்து பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரிய வேண்டும். ஒன் ஷுட் பிளேஸ் ஹிம்செல்ஃப் அண்டர் த டைரக்ட் கைடன்ஸ் ஆஃப் எ பர்டிகுலர் அசோசியேட் இல்லையா. ஸோ ஒரு குறிப்பிட்ட அதாவது பக்தனிடத்தில் தன்னை வந்து அவருடைய வழிநடத்தல தன்னை எப்பொழுதுமே வந்து ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். மேலும் அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து பின்பற்ற வேண்டும். The method is applicable both in the stage of சாதன பக்தி இல்லையா. சாதன பக்தி என்பது நம்ம பக்தி ரசாமிர்தத்துல படிப்போம். 3 விதமான பக்திகள். சாதன பக்தியில 2, வைதி பக்தி, ராகானுகா பக்தி, அடுத்து வந்து பாவ பக்தி, பிரேம பக்தி. ஸோ இந்த சாதன பக்தி தான் நாம எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது. அதாவது ஸ்பிரிச்சுவல் இன்ஜங்ஷன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்றது, வேத சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணி நாம செய்யறது. ஸோ இதுதான் ஸ்டார்டிங் ஃபேஸ் எல்லாருக்குமே. அண்ட் இந்த ஸ்டேஜ் ஆஃப் சாத்யா, அதாவது நம்ம பகவானை உணரக்கூடிய நிலை வரும்பொழுது when one is சித்த புருஷா ஆர் ஏ ஸ்பிரிச்சுவலி பர்ஃபெக்ட். ஸோ அதாவது in this method is applicable both in the stage of சாதனையிலையும் இது வந்து அதாவது ஆரம்ப கட்டத்தில் இருப்பவங்களுக்கும் இது உபயோகப்படுது. அதே மாதிரி உணரக்கூடிய நிலையில் இருக்கிறவங்களுக்கும் இது கண்டிப்பாக உபயோகப்படும் அப்படிங்கிறது வந்து 2 நிலைக்குமே இது வந்து இட் இஸ் ரிக்வயர்ட் அப்படிங்கிறது, தேவையான ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுதுதான் நாம வந்து ஒரு உத்தமமான ஒரு ஆத்ம நிலையை நம்மளால அடைய முடியும். எஸ், ஜெயப்பிரியா மாதாஜி வாசிங்க. அந்த ஸ்லோகத்தோட வசிக்கிறதா மாதாஜி? இல்ல இல்ல இதுல இருந்து வாசிங்க. பக்தி சித்தாந்த அந்த ஆமா, ஷீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் இந்த ஸ்லோகத்தை பின்வருமாறு விளக்கியுள்ளார். கிருஷ்ண உணர்வில் இன்னும் ஆர்வத்தை வளர்த்து கொள்ளாதவன் எல்லாவித பௌதிக எண்ணங்களையும் கைவிட்டு கிருஷ்ணரையும் அவரது திருநாமம், ரூபம், குணம், லீலைகள் ஆகியவற்றை நினைவிற்கொள்ளுதல் எனும் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து மனதை பழக்க வேண்டும். இவ்வழியில் மேற்கண்டவற்றிற்கான சுவையை ஏற்படுத்தி கொண்ட பின்னர் ஒரு சிறந்த பக்தரின் வழிநடத்துதல் மற்றும் பாதுகாப்பின் கீழ் பிருந்தாவனத்தில் வசித்து கிருஷ்ணரின் நாமம், புகழ், லீலைகள் மற்றும் குணங்கள் ஆகியவற்றை நினைத்து கொண்டு காலத்தை கழிக்க வேண்டும். பக்தி தொண்டை வளர்த்து கொள்வது குறித்தான அனைத்து உபதேசங்களின் சாரம் இதுவே. ஆரம்ப நிலையில் உள்ள ஒருவன் கிருஷ்ணர் கதையை கேட்பதில் எப்பொழுதும் ஈடுபட வேண்டும். இது ஸ்ரவண தசா அல்லது கேட்கும் நிலை எனப்படுகிறது. கிருஷ்ணரின் தெய்வீக திருநாமம், ரூபம், லீலைகள், குணங்கள் இவற்றை இடையிறாது செவியுறுவதன் மூலம் ஒருவன் வரணதசா நிலையை அடைகிறான். இந்நிலையை அடைந்தவுடன் கிருஷ்ண கதா கேட்பதில் பற்றுடையவனாகிறான். ஒருவன் பரவசத்தில் பகவானின் திருநாமங்களை உச்சரிக்கும் போது ஸ்மரணவஸ்தா நிலை அல்லது நினைவிற்கொள்ளும் நிலையை அடைகிறான். நினைவிற்கொண்டு வருதல், மெய்மறந்த நிலை, தியானம், இடையிறாத தியானம், சமாதி என முன்னேறும் கிருஷ்ண ஸ்மரணத்தில் 5 வகை உள்ளது. முதலில் கிருஷ்ணரின் நினைவு இடையிடையே தடைபடலாம். ஆனால் பின்னர் தடையின்றி முன்னேறும் நிலை தியானம் எனப்படுகிறது. தியானம் மேலும் வளர்ந்து இடையிறாத தியானமாகும் போது அது அனுஸ்மிருதி என்று கூறப்படுகிறது. தொடர்ச்சியான அனுஸ்மிருதியால் ஒருவன் சமாதி நிலையை அடைகிறான். ஸ்மரண தசா அல்லது சமாதி முழுமை அடையும் போது ஒருவனது ஸ்வரூப நிலை உணரப்படுகிறது. அந்நேரத்தில் ஆத்மாவால் கிருஷ்ணருடான தனது நித்திய உறவை பூரணமாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ள இயலும். இது சம்பத்தி தசா அல்லது வாழ்வின் பூரணத்துவம் எனப்படுகிறது. சைத்தன்ய சரிதாமிரதம் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களை அனைத்து வகையான ஆசைகளையும் கைவிட்டு சாஸ்திரங்களின் வழிகாட்டுதலின் கீழ் விதிமுறைகளை கடைபிடித்து பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று அறிவுரை கூறுகிறது. இவ்வழியில் ஆரம்ப நிலையில் உள்ளவர் கிருஷ்ணரது நாமம், ரூபம், குணம், புகழ் ஆகியவற்றின் மேல் படிப்படியாக பற்றுதலை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஒருவர் இத்தகைய பற்றுதலை வளர்த்து கொண்ட பிறகு கிருஷ்ணரது பாத கமலங்களுக்கு ஒழுக்க நெறிகளை பின்பற்றாது இயற்கையாகவே சேவை செய்யலாம். இந்நிலையானது ராக பக்தி அல்லது இயல்பான பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. அந்நிலையில் ஒரு பக்தர் பிருந்தாவனத்தில் உள்ள கிருஷ்ணரின் நித்திய தோழர்களில் ஒருவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். இது ராகானுகா பக்தி எனப்படுகிறது. ராகானுகா பக்தி அல்லது இயல்பான பக்தி தொண்டில் ஒருவர்
சந்தாரசத்தில் கிருஷ்ணரின் பசுவாகவோ, கிருஷ்ணரின் கரத்தில் உள்ள புல்லாங்குழலாகவோ, கிருஷ்ணனின் கழுத்தில் இருக்கும் மாலையாகவோ இருக்க விரும்பலாம். தாசிய ரசத்தில் ஒருவர் கிருஷ்ணரின் சேவர்களான சித்திரகன், பத்ரகன் அல்லது ரத்தகனின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகின்றனர். நட்புமிக்க சக்கிய ரசத்தில் பலதேவர், ஸ்ரீதாமர் அல்லது சுதாமரை போன்று நண்பராகலாம். பெற்றோரின் அன்புமிக்க வாத்சல்ய ரசத்தில் ஒருவர் நந்த மகாராஜரை போலவும் யசோதையை போலவும் ஆகலாம். மாதுரிய பக்தி அதாவது பிரேம பக்தியில் ஒருவர் ஸ்ரீமதி ராதாராணியை போலவும், ஸ்ரீமதி ராதாராணியின் தோழியரான லலிதாவை போலவும், சேவகிகளான ரூபா, ரதியை போலவும் ஆகலாம். இதுவே பக்தி தொண்டை பற்றிய அனைத்து உபதேசங்களின் சாரமாகும். சோ இங்க இடத்துல 5 ரசங்களை பற்றி எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? தாசிய ரசா, வாசல்ய ரசா, அதுக்கப்புறம் வந்து மாதுரிய ரசா, சாந்த ரசா அண்ட் சாக்கிய ரசா. சாந்த ரசான்னா நியூட்ரல். எப்படி பகவானுடைய புல்லாங்குழல், பசு, இதுல எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஆனா அங்க வந்து கண்டிப்பாக பகவானோட அசோசியேஷன் இருக்கும் இல்லையா? அதுதான் சாந்த ரசம். அடுத்து சாக்கிய ரசம், நம்ம அர்ஜுனன், அதுக்கப்புறம் வந்து குச்சேலன், இவங்க எல்லாம் எப்படி பகவானிடத்தில் வந்து அன்பு கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் சாக்கிய ரசம் ஆக்சுவலி. அடுத்து வாசல்ய ரசம், யசோத தாயார், தேவகி தாயார், நந்த மகாராஜ், இவங்க எல்லாருமே அதாவது பேரண்டல் லவ் இல்லையா? சோ தாய் தந்தை எனக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப். அடுத்து மாதுரிய ரசா, கோபகோபிஸ், அதுக்கப்புறம் வந்து ராதாராணி, அவங்க வந்து அதாவது காதலன் காதலி அந்த ஒரு பாவத்தில் வந்து அவங்களுடைய ரிலேஷன்ஷிப். அடுத்து நம்ம வந்து இன்னொன்னு வந்து தாசியம். நம்ம எப்படி ஹனுமன் எப்படி ராமபிரானுக்கு வந்து தாசனாக இருந்தாரோ அது மாதிரி பகவானுக்கு நாம திருத்தொண்டு புரிவதில் வந்து தாசனாக இருக்கக்கூடிய இந்த 5 நிலைகளை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரி இதுதான் வந்து இந்த பக்தி சேவையினுடைய சாராம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம முதலில் சாதன பக்தி, அடுத்து அதுல இருந்து ராகானுகா பக்தி, அதுக்கப்புறம் வந்து பாவ பக்தி, அதுக்கப்புறம் தான் பிரேம பக்தி. சோ இந்த பாவ பக்தி எல்லாமே இந்த இவங்க வருவாங்க யாரு, இந்த கோபிஸ் எல்லாமே வந்து இந்த பாவ பக்தியில தான் வருவாங்க. பாவ பக்தியில பிரேம பக்தியில வருவாங்க. பாவ பக்தி இவர் துரு மகாராஜ், இவங்க எல்லாருமே வந்து பிரகலாத் மகாராஜ் எல்லாம் வந்து பாவ பக்தியில வருவாங்க. சோ தாசியம் நம்ம ஹனுமனே சொல்லலாம் இல்லையா? சோ அந்த மாதிரி. சோ சாக்கியம் நம்ம அர்ஜுனர், இவங்க எல்லாருமே வந்து சாக்கிய ரசம். சோ இப்படி பகவானிடத்தில் வந்து பக்தி பிரேமை கொண்டு பக்தி கொள்றது இல்லையா? சோ சாதன பக்தி செய்யும் பொழுது வைதி பக்தியில வெறும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், காலையில எழுந்தமா, மங்களார்த்தி பார்த்தோமா, நமஸ்காரம் பண்ணமா, அவ்வளவுதான். பகவானை வந்து நம்ம பகவானா நினைக்கிறது அவ்வளவுதான். வேற எந்த தொடர்பையுமே நம்ம ஏற்படுத்திக்கிறது இல்லை. ஃபாலோ த ரெகுலேஷன்ஸ், அதுதான் வந்து அதாவது வைதி பக்தின்னு சொல்லுவாங்க. அந்த வைதி பக்தியை வந்து நம்ம கண்டினியூஸா செய்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகணும், சடன்னா நமக்கு வந்து அந்த பகவான் மீது பிரேமை என்பது வந்து நமக்கு வந்து உண்டு ஆகும். ஸ்பான்டேனியஸா வரும் இல்லையா? ராகா அட்டாச்மெண்ட் வரும் நமக்கு. ராகா என்றாலே அட்டாச்மெண்ட். அப்ப அந்த பிரேமையால நம்ம வந்து அவரிடத்தில் வந்து நாம அதாவது தொடர்பை வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம் இல்லையா? அதுதான் ராக அனுகா பக்தி. இவ்வாறு ராக அனுகா பக்தியை செய்பவர்களை நாம வந்து பின்பற்றும் பொழுது அது வந்து ராகாத்மிகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. சோ அப்படி ராகாத்மிகாஸ், ராகனுகா பக்தி இது. நெக்ஸ்ட் லெவல் வந்து பாவ பக்தி. கண்ணுல வந்து தாரையா வர்றது, தன்னையும் தன்னுடைய மனநிலையும் எதையுமே உணராமல் பக்தி பரவச நிலையில இருக்கிறதா வந்து பாவ பக்தி. அதையும் தாண்டி வந்து உறவு முறையோட இருக்கிறது வந்து பிரேம பக்தி. அவர் இல்லாமல் நாம கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையை நாம ஏற்படுத்தி கொள்ளுதல், இது வந்து பிரேம பக்தி. ஐ திங்க் ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? சோ இந்த ரசங்கள் மற்றும் வந்து பக்தியினுடைய வகைகள் இது இன்னும் டெப்தா நம்ம வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதாவது பக்தி ரசாமிருது சிந்துல நம்ம கண்டிப்பா படிப்போம். ஸோ கிழக்கு அலை அப்படின்னு சொல்லி இருக்கு, அதுல 19 அத்தியாயங்கள் இருக்கு. எதை பத்தி நீங்க கவலவே படாதீங்க, ரொம்ப டீட்டெயிலா நம்ம படிப்போம். ஸோ இதை முடிச்சு ஈஷா உபநிதன் முடிச்சுட்டு நம்ம அதுக்கு போனோம்னா இந்த பேஸ் இருந்தா உங்களுக்கு அந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு சுலபமா இருக்கும். அது ஒரு மாதிரி அதாவது மாஸ்டர் சயின்ஸ் இல்லைனாக்கா பிஹெச்டி பண்ற மாதிரி தான் பக்தியில. அதை புரியறதுக்கு நமக்கு வந்து முதல்ல பேசிக்கெல்லாம் நமக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கணும். அதனாலதான் இதை வந்து கண்டிப்பா நாம வாசிக்கணும். சோ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து இந்த 1
One who has not yet developed interest in Krishna consciousness should give up all material motives and train his mind by following the progressive regulative principles. Regulative principles எல்லாமே சாதன பக்தி, வைதி பக்தியில தான் வரும். சாண்டிங், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், இது எல்லாமே வந்து அதுல தான் வருது. ஆத்ம நிவேதனம் தட் இஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாவத்துல தான், பாவவா பிரேமையான்றது கன்ஃபார்ம் பண்றேன் நான். இது ரெண்டுத்துல ஒண்ணு வரும். அந்த மாதிரி நம்ம ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இது வந்து முக்கியம். இதுதான் வந்து வைதி பக்தியில வரக்கூடியது வந்து. ஸோ பகவானுடைய நாமங்கள், அவருடைய ரூபங்கள், அவருடைய இயல்புகள், அவருடைய லீலைகள் இதெல்லாம் நம்ம வந்து கேட்க கேட்க இல்லையா, நினைவில் கொள்ள கொள்ள அவர் மீது நமக்கு பற்றுதலை நாம வளர்த்து கொள்கின்றோம் இல்லையா. மேலும் ஒரு குருனுடைய அனுகிரகத்துல வந்து அவருடைய ஷெல்டர்ல நாம வந்து அவருடைய வழிநடத்துதல்ல நாம செல்லக்கூடிய பாக்கியத்தையும் பெறுகின்றோம். ஸோ this is the sum and substance of all instructions. இதுதான் வந்து சாராம்சமே. நாம வந்து அதாவது செய்ய வேண்டியது என்ன, சாதன பக்தி பண்ணணும். சாதன பக்தியில நம்ம பக்குவம் அடையும் பொழுது நம்ம வந்து ராகானுகா பக்தியில வந்து மேன்மை உறுகின்றோம். அதாவது பகவானுக்கும் நமக்கும் சம்பந்தத்தை வந்து உணர ஆரம்பிக்கின்றோம். we will feel his, நமக்கு அவரோட நமக்கு சம்பந்தம் இருக்கு என்ற அந்த உணர்வு வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா. ஸோ நியோஃபைட் ஸ்டேஜ்ல நமக்கு வந்து கிருஷ்ண கதையை கேட்கும் பொழுது ஒரு என்ஜாய்மெண்டா தான் இருக்குமே ஒழிய அதுல வந்து நம்ம எந்த கருத்துக்களையும் நம்ம மனசுல எடுத்துட்டு போக மாட்டோம். அதுதான் வந்து ஸ்ரவணம், அதாவது கேட்கக்கூடிய ஸ்ரவண தாசா. தாசா என்றால் நம்ம வந்து அதாவது சர்வெண்ட் இல்லையா. ஸோ ஸ்ரவணத்தை கேட்கக்கூடிய ஒரு, அதாவது நாமளும் ஒரு அடியேன் அப்படிங்கறது வந்து நம்ம இந்த இடத்துல சொல்றோம், ஸ்டேஜ் ஆஃப் ஹியரிங். அவ்வாறு நாம கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த தெய்வீகமான பகவானுடைய நாமங்கள், அவருடைய லீலைகள், இயல்புகள் எல்லாத்தையும் நம்ம கேட்க கேட்க நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னன்னாக்கா அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரும் இல்லையா. உயர்ந்த ஆளுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அதுதான் வாரண தாச. அதாவது வாரண அப்படிங்கிற ஒரு நிலை என்பது இந்த மாதிரியான ஒரு, அதாவது பகவானை நம்ம உயர்ந்த ஆளுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமைதான் வந்து வாரண தாச நிலை. when who attains this stage, ஒருவர் இதை வந்து இந்த நிலையை அடையும் பொழுது he becomes attached to hearing the கிருஷ்ண கதா. அப்ப வந்து கிருஷ்ண கதையை எடுத்து சொல்லும் பொழுது அவங்களுக்கு மனசுல வந்து லயிப்பு என்பது ஏற்படும். So one is able to chant ekasti, இது பாவம். he attains the stage of ஸ்மரண வாத்சா, அதாவது ஸ்டேட் ஆஃப் ரிமெம்பரிங், எப்பவுமே இல்லையா நினைவில் கொள்ளுதல், அந்த நிலையில ஆழ்ந்திருத்தல், தியானித்தல், எப்பொழுதுமே நினைவில் கொள்ளக்கூடிய, திரும்ப திரும்பவும். அதுக்கப்புறம் டிரான்ஸ், ஆழ்நிலையில் வந்து இருக்கிறது. இந்த 5 விதமான செயல்களில் வந்து நாம் ஈடுபடுறது. கிருஷ்ண ஸ்மரணே, ஸ்மரணம் என்றால் நினைவு கொள்ளுதல். at first remembrance of Krishna may be interrupted இல்லையா. இடையிடையே நமக்கு வந்து வேற எங்கெங்கயோ போயிட்டு வந்தாலும் லேட்டர் அது நினைவு பண்ணக்கூடாது. அது மாதிரி மீண்டும் மனதை இழுத்துட்டு வந்து பகவானுடைய நாமங்கள் மீது நம்மள நாம ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது தியான பயிற்சி வந்து நம்ம வந்து செய்வோம். அதுதான் அனுஸ்மிருதி என்று சொல்லப்படுகின்றது. தியானத்தில் வந்து பகவானை வந்து மனதில் வந்து நிலை கொள்ளுதல். அது அப்படியே நம்ம வந்து எந்த ஒரு, அதாவது இடர்பாடு இல்லாம, நமக்கு தடை இல்லாம நாம் அதுல வந்து முன்னேறி செல்லும் பொழுது சமாதி நிலையை, ஆழ்நிலையை நாம அடைகின்றோம். அப்ப ஸ்மரண தாசா அல்லது சமாதி என்பது நமக்கு அந்த நிலை வந்து தெரிகின்றது. then soul becomes understand his original constitution position. அப்பதான் நம்ம ஆத்ம நிலையை நாம உணர ஆரம்பிப்போம். so at that time he perfectly அதாவது பூரணமாகவும் தெளிவாகவும் வந்து உணர முடியும். யாரை பற்றி? பகவானுடைய, அதாவது நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன என்பதை நாம உணர ஆரம்பிப்போம். அந்த நிலைதான் வந்து சம்பத்தி தாசா, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையினுடைய பூர்ணத்துவ நிலை என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து so neophytes to give up all kinds of motivated desires and simply engage in the regulative principles இல்லையா. ஸோ இந்த மாதிரி ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணும் பொழுது கனிஷ்ட அதிகாரியாக இருக்கிறவங்க வந்து மேலும் மேலும் பகவானை பற்றி அதை பற்றி உணரும் பொழுது, கேட்கும் பொழுது இல்லையா, அவர்கள் வந்து பகவான் மீது ஈடுபாடு கொள்கிறார்கள். அந்த ஸ்டேஜ் தான் ராகபக்தி, அட்டாச்மெண்ட் இல்லையா. அடுத்து அதான் ஸ்பான்டேனியஸ் லவ். at this stage devotee can follow the footstep. ராகானுகா பக்தி வரும்பொழுது நம்ம வந்து ஒரு குருவை, ஆச்சாரியை பின்பற்றக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு செல்கின்றோம். ஸ்பான்டேனியஸ் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. சாந்தரசா, அதுதான் வந்து பகவான் கையில் இருக்கக்கூடிய புல்லாங்குழல், பசு, இது எல்லாமே வந்து சாந்தரசாக்கு சொல்லப்பட்டிருக்கு. தாஷ்யரசா வந்து அதாவது பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரியவர்கள், சித்திரகா, பத்திரகா, ரக்தகா, இவங்க எல்லாருமே.
ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது வந்து பலதேவர், அதுக்கப்புறம் வந்து குச்சேலர் இல்லையா, அர்ஜுனன், இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்லி. மாதுரிய ரசா என்பது ராதாராணி, அவங்களுடைய மேலும் அவருடைய கோபி நண்பர்கள் எல்லாமே நண்பிகள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும். மேலும் வாசல்ய ரசம் வந்து நந்த மகாராஜா, யசோத தாயார், இவங்க எல்லாருமே வாசல்ய ரசத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் இந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுடைய பக்தியினுடைய பாவத்தை பற்றி உணரும் பொழுது இதுதான் அவர்களுடைய பக்தியினுடைய சாராம்சமாக இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? எனி டவுட்ஸ்? ஹரே கிருஷ்ணா. ராகானுத பக்தி, ராகானுத பக்தி, ராகா பக்திக்கு ரெண்டுக்கு வித்தியாசம். ராக அனுகா பக்தின்னா நாம வந்து சடன்னா வந்து பகவான் மீது வந்து ஒரு ஈடுபாடு கொள்வதுதான் ராகனுகா பக்தி. ஓகே, இப்ப நான் வந்து ராக அனுகா பக்தி இருக்கு, நீங்க இப்பதான் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். நான் வந்து இல்ல, நீங்க வந்து ராக அனுகா பக்தியில நிலைத்திருக்கீங்க, ஆல்ரெடி பகவானோட வந்து உங்களுக்கு அட்டாச்மெண்ட் ஆயிடுச்சு. நான் உங்களை வந்து ஃபாலோ பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ திஸ் இஸ் கால்ட் அஸ் ராகாத்மிகா பக்தின்னு சொல்லுவாங்க. ஓகே, a person who follows who is in the state of the raganuka, அந்த ப்ராசஸ்க்கு தான் ராகாத்மிகா பக்தின்னு சொல்லுவாங்க. ஓகே, எனி டவுட்ஸ்? எனக்கு இன்னைக்கு ஃபீவரா இருக்கு, அதனால நெக்ஸ்ட் ஸ்லோகம் எனக்கு போக முடியல. இருந்தாலும் கிளாஸ் எடுக்கணும்ன்ற கமிட்மெண்ட் இருக்கு இல்லையா. மாதாஜி, அப்புறம் ஒரு டவுட், ஷெல்டர் ஃபார்ம் எல்லாம் போட்டுருக்காரு. ஆமா, நீங்க எல்லாருமே வந்து ஷெல்டர் ஃபார்ம்